Hi friends, welcome to Friendly Cooking. நான் உங்கள் ஐஸ்வர்யா. இன்னைக்கு நம்ம பண்ண போறது ஒரு சூப்பரான எக் கிரேவி. வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். தயிர், இஞ்சி பூண்டு விழுது, வெங்காயம், அவிச்ச முட்டை, மல்லித்தூள், கசூரி மேத்தி, மிளகாய்த்தூள், பச்சை மிளகாய், தக்காளி, கொத்தமல்லி, கரம் மசாலா, சீரகம், மஞ்சள் தூள். இப்போ அவிச்சு வச்ச எல்லா முட்டையும் இந்த மாதிரி 2 கீரல் போட்டு எடுத்து வச்சுக்கறலாம். இப்போ ஒரு பவுல்ல 1/2 கப் தயிர், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள். இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி தனியா எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பேன்ல கொஞ்சமா எண்ணெய் ஊத்திக்கிறலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ அவிச்சு கீறி வச்ச முட்டையை இதோட சேர்த்து நல்லா பிரட்டி எடுத்துக்கறலாம். அப்பனாதான் முட்டைக்கு நல்ல கலரும் ஒரு நல்ல ஃப்ளேவரும் கிடைக்கும். இங்க பாருங்க, முட்டை மசாலாவோட கலந்து நல்லா சூப்பர் கலர்ல வந்திருக்குது. இப்போ அதே பேன்ல கொஞ்சமா எண்ணெய் சேர்த்து 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், பொடியா நறுக்கி வச்சிருக்கிற 1 கப் வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கிறலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் பொடியா நறுக்கி வச்சிருக்கிற 2 பச்சை மிளகாய், 2 தக்காளி, 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, மசாலா கலந்து வச்சிருக்கிற தயிரை சேர்த்துக்கறலாம். மசாலாவை நல்லா கலந்து விட்டுட்டு 1 கிளாஸ் தண்ணி ஊற்றி மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வைக்கலாம். 5 நிமிஷம் கழிச்சு கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கிற முட்டையை இந்த கிரேவியோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். பாருங்க, கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கசூரி மேத்தியை தூவிக்கிறலாம். இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஃப்ரெண்ட்லி குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.